இந்த மாதிரி முட்டியை நீட்டி மடக்கினா பாப் சவுண்ட் கேக்குதா, நார்மலா அப்நார்மலா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீ ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்கும் நீ ஹெல்த்துக்கும் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீ ஜாயிண்ட்டுக்கு இடையில ஒரு ஃப்ளூயிட் இருக்குங்க, அதுல ஏர் பபிள் ஃபார்ம் ஆயிட்டு மூவ்மெண்ட் பண்றப்போ பர்ஸ்ட் ஆகிறதுனால வரும். நம்பர் 2, இங்க இருக்கிற டெண்டன் லிகமெண்ட் இது ஸ்லைட் ஆகிறப்போ பாப்அப் சவுண்ட் வருங்க. நம்பர் 3, இந்த எல்லா ஸ்ட்ரக்சரும் மூவ் ஆகிறப்ப ஸ்லைட் ரெசிஸ்டன்ஸ் இருந்தாலும் இந்த பாப்அப் சவுண்ட் வரும். பாப்அப் சவுண்ட் வர்றதுன்றது நார்மல் மெக்கானிசம், அப்நார்மல் கிடையாது. ஆனா இந்த பாப்அப் சவுண்டோட பெயின் வருது அப்படின்னா கட்டாயம் பக்கத்துல இருக்க தெரபிஸ்ட பாருங்க. பாப்பிங் சவுண்ட்ஸ் நார்மலா இருந்தாலும் அடிக்கடி வராம இருக்கிறது ஹெல்தி தாங்க. அதுக்காக இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்க ரொட்டீன்ல வச்சுக்கோங்க. காலை நல்லா பின்னாடி மடக்குங்க. மடக்கின காலை அப்படியே ரிலாக்ஸ்டா முன்னாடி தூக்கிக்கோங்க. அப்படியே நல்லா மடக்கி முன்னாடி தூக்குறத நல்லா பண்ணிக்கோங்க. நாட்டுல இந்த மூட்டு தேய்மானன்றது 20 மில்லியன்ல இருந்து இப்ப 60 மில்லியன் பாப்புலேஷனுக்கு இருக்குன்னு ரிசர்ச் சொல்லுது. அப்ப நம்ம கவனமா இருக்கணும்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டுக்காம விடுறதுனாலதான் பெரிய ப்ராப்ளம் வருது. அவேரா இருந்துக்கோங்க. நீ ஹெல்தியா பாத்துக்கோங்க, பெயின் ஃப்ரீயா வாழுங்க. ஜஸ்ட் ஃபார் தி இன்ஃபர்மேஷன், டாக்டர் ராம்.